ते गोपेषु गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी शवानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतिताम्नां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय श्वेत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஸோ நம்ம 9th சாப்டர் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து லார்ட் ரிட்டர்ன்ஸ் டு ஜெகநாத் 10th சாப்டர். மணிமேகலை மாதாஜி 10th சாப்டர் வந்து எப்போ இன்னைக்கு என்ன டே மோஸ்ட்லி வந்து வில் ஸ்டார்ட் எனி மூமெண்ட் இல்லையா நம்ம மண்டேலேருந்து 10th சாப்டர் பார்க்கலாம். ஸோ எல்லா குரூப்ஸ் மாதாஜி இதுல 5 ஸ்லோகம் தான் இருக்கு இனி. இதுல 5 ஸ்லோகம் தான் இருக்கா? ஓகே. ஸோ பேசிக்கலி அப்பனா இன்னைக்கு என்ன டே? தேங்க்ஸ் ஃபார் டெல்லிங் மாதாஜி. நாளைக்கு செக் பண்ணலாம். இன்னைக்கு முடிச்சிட்டோம்னா நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க எல்லா குரூப்ஸ்லயே போட்டுருங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டைமிங்ஸோட போட்டோம். ஓகே மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. டூ 90ல இருக்கும் இல்லையா? ஓகே. மயாத்ததம் அதுலயே சொல்லுவாங்க. மயாத்ததம் எப்படி 9.290 இல்ல 260 மாதாஜி 60 மாதாஜி 360ல பாதி நடத்திட்டீங்க. மயாத்ததம்ல இருந்து ஆரம்பிக்கணும் மாதாஜி. படிக்கவும் இல்ல மாதாஜி, அது படிக்கவும் இல்ல. பிரபு யாத்ரா கரா சுனே ஜனா சைதன்யா சரணே பாயா காதா பிரேம தானா. டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு இப்போ என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து படிங்க. 2 பேர் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. மயா ததம் வரைக்கும் ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பெருசா இருக்கு. தீர்த்த யாத்ரா கதா சுனே ஜனா சைதன்ய காரேனே பாயா கடா பிரேமதானா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பல்வேறு புனித தலங்களுக்கான யாத்திரை பற்றி கேள்விப்படுபவர்கள் மிகவும் ஆழ்ந்த பரவச அன்பின் செல்வத்தை அடைகிறார்கள். பொருளுரை. ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் குறிப்பிடுகிறார், அரூபவாதிகள் தங்கள் புலன்களின் நேரடி உணர்வின் மூலம் முழுமையான உண்மையின் சில வடிவங்களை கற்பனை செய்கிறார்கள். அருவவாதிகள் அத்தகைய கற்பனை வடிவங்களை வணங்குகிறார்கள். ஆனால் ஸ்ரீமத் பாகவதமோ அல்லது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோ இந்த புலன் திருப்தி வழிபாட்டை எந்த ஆன்மீக முக்கியத்துவமும் கொண்டதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாயாவாதிகள் தங்களை உயர்ந்தவராக கற்பனை செய்கிறார்கள். பரமனுக்கு தனிப்பட்ட வடிவம் இல்லை என்றும் அவரது அனைத்து வடிவங்களும் வானத்தில் உள்ள விருப்பம் அல்லது ஒரு பூவை போல் கற்பனையானவை என்றும் அவர்கள் கற்பனை செய்கிறார்கள். மாயாவாதிகளும் கடவுளின் வடிவங்களை கற்பனை செய்பவர்களும் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை தெய்வத்தை அல்லது இறைவன் வேறு எந்த வடிவத்தையும் வழிபடுவது கட்டுண்ட ஆன்மாவின் மாயையின் விளைவாகும். இருப்பினும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவத்தின் முடிவை அவரது அச்சிந்திய பேத தத்துவத்தின் வலிமையின் அடிப்படையில் உறுதிப்படுத்துகிறார்.
அந்த தத்துவம் பரமபுருஷர் ஒரே நேரத்தில் அவரது படைப்பில் ஒன்றானவர் மற்றும் அதிலிருந்து வேறுபட்டவர் என்பதை கூறுகிறது. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை உள்ளது. இந்த வழியில் பலன் தேடுபவர்கள், ஊக அனுபவ தத்துவ ஞானிகள் மற்றும் மறைபொருள் யோகிகளின் இயலாமையை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நிரூபித்தார். அத்தகைய மனிதர்களை உணர்ந்து கொள்வது நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பதாகும். உதாரணமாக, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பல்வேறு புனித தலங்களில் உள்ள கோயில்களுக்கு நேரில் சென்றார். அவர் எங்கு சென்றாலும் உடனடியாக பரமபுருஷ பகவானின் மீது தனது பரவச அன்பை வெளிப்படுத்தினார். ஒரு வைஷ்ணவர் ஒரு தேவரின் கோவிலுக்கு செல்லும் போது அந்த தேவரை பற்றிய அவரது பார்வை அர்வவாதிகள் மற்றும் மாயாவாதிகளின் பார்வையிலிருந்து வேறுபட்டது. பிரம்ம சம்ஹிதை இதை ஆதரிக்கிறது. உதாரணமாக, ஒரு வைஷ்ணவர் சிவபெருமானின் கோவிலுக்கு செல்வது ஒரு பக்தர் அல்லாதவரின் வருகையிலிருந்து வேறுபட்டது. பக்தர் அல்லாதவர் சிவபெருமானின் தெய்வத்தை ஒரு கற்பனை வடிவமாக கருதுகிறார். ஏனெனில் அவர் இறுதியில் முழுமையான உண்மை வெற்றிடமானது என்று நினைக்கிறார். இருப்பினும் ஒரு வைஷ்ணவர் சிவனை ஒரே நேரத்தில் பரம புருஷருடன் ஒன்றாகவும் வேறுபட்டவராகவும் பார்க்கிறார். இது சம்பந்தமாக பால் மற்றும் தயிரின் உதாரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. தயிர் உண்மையில் பால் தவிர வேறில்லை, ஆனால் அதே நேரத்தில் ஒரு பால் அல்ல. அது பாலுடன் ஒன்றாக இருந்தாலும் அதிலிருந்து வேறுபட்டது. இது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தத்துவம். மேலும் இது பகவத்கீதையில் 9.4 பகவான் கிருஷ்ணரால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மயா ததம் இடம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மஸ்தானி சர்வ பூதானி ந சாகம் தேஸ் அவஸ்திதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த லைன் முடிச்சிருங்க. முடிக்கிறேன் மாதாஜி. இந்த சின்ன குட்டி லைனோட முடிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. என்னால் எனது வெளிப்படாத வடிவத்தில் இந்த முழு பிரபஞ்சமும் வியாபித்துள்ளது. அனைத்து உயிரினங்களும் என்னில் உள்ளன, ஆனால் நான் அவற்றில் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. இது வரைக்கும் முடிக்கிறேன், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. ஸோ பேசிக்லி இது வரைக்கும் நான் லாஸ்ட் டைமே எக்ஸ்பிளைன் பண்ணேன், இல்லாதவங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஸோ மாயாவதி ஃபிலாசபி வெறும் எனர்ஜின்னு சொல்கிறாங்க, ரைட்? ஆனால் நம்ம வந்து எனர்ஜி உண்டி இல்லை, கிருஷ்ணர் ஃபார்மும் இருக்குது, ரூபமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வந்து கிருஷ்ணர் இங்கே இருக்காரா மெட்டீரியலி, எப்படி கல்லில் இருப்பார், எப்படி மண்ணா, அது கல்லா மண்ணானா கல்லும் கிருஷ்ணர் தான், மண்ணும் கிருஷ்ணர் தான். அந்த பாவம் நம்மளுக்கு வந்தால் தான் கிருஷ்ணரை மண்ணிலையும் பார்க்க முடியும், கல்லுலையும் பார்க்க முடியும். இல்லைன்னா கிருஷ்ணரை பார்த்தா கூட நம்மளுக்கு மண்ணு கல் மாதிரி தான் தெரியும். இப்போ சைத்தன்யாத்தை பார்த்தீங்கன்னா அச்சிந்த பேதா ஃபிலாசபி என்னன்னா, கிளாசிக் எக்ஸாம்பிள் சிவா தான். சிவாவும் கிருஷ்ணரும் ஒன்னானா இல்லை, ஆனால் பாலும் தயிரும் ஒன்றானாலும் இல்லைன்னு சொல்லலாம், ஆமான்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஹரியும் ஹரேவும் ஒன்னான்ற கான்செப்ட் வந்து இங்கே ஆன்சர் பண்ணுறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. வைஷ்ணவாக்கள் சிவன் கோயிலுக்கு போவாங்களா இல்லையான்றதை விட சிவனை வந்து ஒரு டிவோட்டியா, அவர் ஒரு டாப் மோஸ்ட் வைஷ்ணவாக தான் பார்ப்பாங்க. ஆராதனானாம் யதா சம்பு, ரைட்? இருக்கிறதுலையே வந்து டாப் மோஸ்ட் வந்து சம்பு சிவர் அப்படின்றத தான் அச்சிந்த பேதா. அதாவது அவர் உள்ளேயும் இருக்கார், வெளியிலையும் இருக்கார். அது எப்படி? நம்மலாம் ஒரு இடத்துல இருந்தால் இன்னொரு இடத்துல இருக்க மாட்டோம். இங்கே வந்து ரெண்டையும் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் புஷ்மா மாதாஜி படிங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரம உண்மையான கடவுள் எல்லாமாக உள்ளார். ஆனால் அதே சமயத்தில் எல்லாம் கடவுள் என்பது பொருள் அல்ல. இந்த காரணத்திற்காகவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரை பின்பற்றுபவர்களும் தேவர்களின் கோயில்களுக்கு கூட செல்கின்றனர். ஆனால் அவர்கள் அந்த தேவர்களை ஓர் அருவவாதி அவர்களை பார்ப்பதை போன்று பார்ப்பது இல்லை. ஒவ்வொருவரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி எல்லா கோயில்களுக்கும் செல்ல வேண்டும். சில நேரங்களில் கோபியர்கள் காத்தியாயினி கோயிலுக்கு சென்றதை சாதாரண மக்கள் தேவியின் கோயிலுக்கு செல்வதை போன்றதே என்று பௌதிக ஹைஜியாக்கள் நினைக்கின்றனர். ஆனால் கோபியர்கள் காத்தியாயினிடம் கிருஷ்ணரை தங்களது கணவனாக வழங்கும்படி பிரார்த்தித்தனர். பௌதிகவாதிகளோ சில பௌதிக தன்மைகளை பெறுவதற்காக காத்தியாயினி கோயிலுக்கு செல்கின்றனர். இதுவே வைஷ்ணவர் செல்வதற்கும் அபக்தன் செல்வதற்கும் இடையிலான வேறுபாடாகும். சீட பரம்பரையில் வழிமுறையினை புரிந்து கொள்ள இயலாத பெயரளவு தர்க்கவாதிகள் பாஞ்சோபாசனா எனப்படும் கொள்கையினை முன்வைக்கின்றனர். இதன்படி விஷ்ணு, சிவன், துர்கை,
சூரிய தேவன், விநாயகர் ஆகிய விக்கிரகங்களில் யாரேனும் ஒருவன் வழிபடுகிறார். இந்த எண்ணத்தை பின்பற்றும் அருவவாதிகள் இந்த 5 கடவுள்களில் யாரேனும் ஒருவரை பரமனாக ஏற்று மற்றவர்களை புறக்கணிக்கின்றனர். இது போன்ற தத்துவ அனுமானங்கள் நிச்சயமாக சிலை வழிபாடாகும். இதனை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோ வைஷ்ணவர்களோ ஏற்பது இல்லை. இத்தகைய கற்பனையான விக்கிரக வழிபாடு அண்மையில் மாயாவாத அர்வவாதமாக மாறியுள்ளது. கிருஷ்ண உணர்வு கிடைக்காத காரணத்தினால் மக்கள் மாயாவாத கொள்கைக்கு பலியாகின்றனர். இதன் விளைவாக அவர்கள் சில நேரங்களில் ஸ்திரமான நாஸ்திகர்களாக மாறுகின்றனர். இருப்பினும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது சொந்த நடத்தையின் மூலமாக தன்னுணர்வு பாதையினை நிலைநாட்டினார். சைத்தன்ய சரிதாமிரதத்தில் மத்திய லீலை 6.274 கூறப்பட்டுள்ளது. சாவர ஜங்கம தேகே நதேகே தாரமூர்த்தி சர்வத்திர ஹய நிஜ நிஷ்ட தேவஸ்பூர்த்தி. அசைவன அசையாதன என எதிலும் வைஷ்ணவன் ஒருபோதும் பௌதிக ரூபத்தை காண்பது இல்லை. மாறாக அவன் எங்கு நோக்கினாலும் பரமபுருஷ பகவானின் சக்தியை காண்கின்றான். உடனடியாக பகவானின் தெய்வீக ரூபத்தை நினைவு கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ வந்து பஞ்சோவா ஓகே மெட்டீரியல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பஞ்சோபாசனா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்க சொல்லியிருக்காங்களே, அதாவது தேவி தான் ஃபர்ஸ்டா, சூரியன் தான் நான் கும்பிடுவேன். இந்த மாதிரி வந்து நிறைய நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. ரைட், நம்ம வந்து இந்த கேட்டகரியில் நம்ம இன்வால்வ் ஆகிட்டு அதில் ஏன் போகக்கூடாது அப்படின்னு பார்த்தா, ஒரு கான்செப்ட் ஆஃப் பஞ்சோபாசனா அப்படின்னு சொல்றது எங்கிட்ட ஒரு ரைட்டப் இருந்துச்சு, அதை தான் பார்க்குறேன். நியூஸ் லெட்டர் கிடச்சிச்சுன்னா கொடுக்குறேன். ஸோ பஞ்சோபாசனான்றது வந்து இந்த வர்ஷிப் ஆஃப் அந்த பர்டிகுலர் தேவர்கள் எப்படி எமர்ஜ் ஆனாங்கன்ற ஒரு பியூட்டிஃபுல் கான்செப்ட் அது. அந்த கான்செப்ட்ல என்ன அப்படின்னா, அவங்க வந்து வெறும் தேவர்களை ஒண்டி தான் வர்ஷிப் பண்ணுவாங்க. அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து கும்பிட்டது வந்து சூரியனை, நேச்சர் அப்படின்ற கான்செப்ட் தான் அவங்க கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்னொன்னா அவங்க வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் அவங்க வந்து கம்ப்ளீட்டா நெக்ஸ்ட் வந்து அடுத்த லெவலான தேவி எனர்ஜியை கும்பிட்டாங்க. ஏன்னா அந்த சூரியனுக்கு பின்னாடி ஒரு எனர்ஜி இருக்கும்னு. அதுக்கப்புறம் வந்து கணேஷாவை கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு மேன்லி ஃபிகர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்ல நம்ம சிவனை கும்பிட்டாங்க. கடைசியில வந்து கும்பிட்டது வந்து நம்ம விஷ்ணுவை. ஸோ இதுதான் பஞ்சோபாசனா, அதாவது எப்படி டேட்டிஸ் வர்ஷிப் இமர்ஜ் ஆச்சு அப்படின்ற ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இது ஒரு சைட்ல வச்சுக்கோங்க. இந்த டேட்டி வர்ஷிப் வந்து கரெக்டுக்கு முன்னாடி நம்ம பார்ப்போம், இங்க சைத்தன்ய மகாபிரபு கோயில் போறாரே, நம்மளும் போலாமே, நம்ம ஏன் போறது இல்லை அப்படின்னு. ஸோ பேசிக்லி நம்ம போகக்கூடாது, இதெல்லாம் கான்செப்ட் இல்லை. ஆனால் நம்ம அந்த பாவத்தை மிஸ் பண்ணிடுவோன்றதால தான் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்றாங்க. இப்போ நம்மளும் போனோம்னா, இப்போ நம்ம யாரை கம்பேர் பண்ணிக்கணும்? கோபிகளோட. கோபிகள் பார்த்தீங்கன்னா கார்த்தியாயனியை கும்பிட்டாங்க. எதனால கும்பிட்டாங்க? அவங்க வந்து ரொம்ப கிளியரா வந்து கும்பிட்ட ரீசன் வந்து தான் வந்து கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னு. ஸோ நம்மளும் தேவர்களையும் அவங்கள வழிபட்டோம்னா ஐடியா என்னன்னா, நான் வந்து உங்களை வழிபடணும் அன்ற ஐடியா இல்லாமல் நான் உங்ககிட்ட வரணும் என்ற கான்செப்ட்ல நம்ம தீவிரமா இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம அங்கே போகலாம். இல்லைன்னா இல்லை எனக்கு வந்து எப்படி இருந்தாலும் எனக்கு கேட்டகரி எனக்கு வரி இல்லை, நான் வந்து அங்கே போனால் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன், நான் சிவனை பார்த்தேன்னா அழகான மனைவியை கேட்பேன் அப்படின்ற பாவம் இருந்துச்சுன்னா போவே கூடாது. நம்ம வந்து விட்டுருந்தோம். எதுக்குன்னா நம்மளோட மைண்டு தாட் வந்து இன்னும் அந்த லெவலுக்கு எலிவேட் ஆகலை. ஆகாதப்போ நம்ம அவாய்ட் பண்ணோம். பட் எப்போ ஒரு சுச்சுவேஷன் வந்து அங்கே போனாலும் நம்ம கோபிகளை ஞாபகம் வச்சுக்கணும், அதை தான் வழிபடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சைத்தன்யா அவங்கெல்லாம் மாயாவதிகள் சொன்ன மாதிரி அந்த கான்செப்டில் அவங்கள கும்பிடல. ஆனால் அந்த வச்சுட்டு அவங்க வந்து முன்னேறதை தான் அவங்க பார்த்தாங்க அப்படின்றத நம்ம நோட்டீஸ் பண்ணோம். ஸோ நம்ம வந்து கிளியராக பார்த்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, இங்கே கூட போட்டிருக்காங்க என்னன்னா, ஸ்தாவர ஜென்ம தேக்கி. ஸோ இது என்னன்னா, இந்த ஓவரால் பார்த்தீங்கன்னா ஸ்தாவரம், அதாவது எதுவாக இருந்தாலும் ஃபார்ம் மூவிங்கு நான் மூவிங் அச்சரா எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து எனர்ஜி ஆஃப் த லார்ட் தான் பண்ணிப்பாங்க. அண்ட் இமீடியட்லி ஆண்டவனை பற்றி நினச்சிடுவாங்க. இதை நினச்சிக்கணும். அந்த 5 லெவல் ஆஃப் டேட்டிஸ் பார்க்கறது வந்து நான் சொன்னோம், இங்கே பாருங்கள் இங்கே இருக்குது. ரைட், சூரிய தேவம், துர்கா அம்மாலாம். ஆனால் அந்த ஃபீலிங்கும் அந்த பாவமும் நம்ம கிளியராக இருக்கணும். பஞ்சோபாசனா பற்றி ஒரு பர்டிகுலர் ரைட்டப் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஒரு பிக்சரே. பட் அது எனக்கு கரெக்டாக கிடைக்கல. ஸோ பேசிக்லி
நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்ல கணேஷா தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லியிருக்காங்க, இல்ல அவங்க தான் தேவி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் சக்தியில இருந்து தான் சிவனே தோணினாரு. இதெல்லாம் வந்து எந்த கேட்டகரியில வருதுன்னா பஞ்சோ பாசனா அப்படின்ற தியரியில இருந்து தான் வந்திருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து இந்த 5 deities அந்த டிஃப்ரெண்ட் ஆர்டர்ல இருந்து வந்ததுதான். இந்த கான்செப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா சஹஜியாக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, சஹஜியாவும் போய் கும்பிடுவாங்க, நம்மளும் கும்பிடுவோம். வெளிப்புறமா பார்த்தோம்னா 2 பேருமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனா உள்ள வந்து அவங்களுக்கோசரம் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்கள சஹஜியாஸ்ன்னுவாங்க. நம்ம வந்து நம்ம முன்னேற்றத்துக்கோசரம் கும்பிடுவோம். கிருஷ்ணர் வேணுன்றதால தான் போய் நம்ம எல்லா இடத்துக்கும் கேட்போம், பிச்சை எடுப்போம், இப்படி வேணாம். சும்மா இவங்கள வச்சுட்டு எனக்கும் வேணும் அப்படின்னு ஒரு ஐடில் வர்ஷிப் மாதிரி பண்ணோம்னா, இவங்க தான் சுப்ரீம், எனக்கு இவங்க ஒண்டி தான் வேணும், மத்தவங்க வேணாம், நான் வந்து ஷைவைட், நான் வெறும் சிவன் தான் கும்பிடுவேன், நான் சக்தியை கும்பிடுவேன், ஏன்னா நான் பெண். அந்த மாதிரி என்னோட நெய்பர் சொன்னா, நான் பெண், நம்மளே பெண்ணோட சாமியை ப்ரொமோட் பண்ணலாம்னா இது என்ன பெண் சாமி, ஆண் சாமி, சாமி சாமி தான். இதுல இதுலயும் பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா நம்ம? ஸோ அது பண்ணாம நம்ம பண்ணணும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பண்ணலாம். சைத்தன்யா சரிதா சந்திரா. மாதாஜி இன்னொன்னு சொல்றேன் மாதாஜி. இந்த சௌந்தரிய லகரியில அம்மனை தான் வச்சு முதல் சுவாமியா வச்சு மற்ற விஷ்ணு சிவன் எல்லாம் அந்த அம்மா காலில் வணங்குற மாதிரி அப்படிதான் அந்த மீனிங் இருக்கும் மாதாஜி படிக்கிறப்ப. அவங்க தான் மெயினா இருப்பாங்க. அம்மன் தான் உலகத்தையே கிரியேட் பண்ண மாதிரி அவங்க தான் எல்லா மாதிரி இருக்கும் மாதாஜி. இல்லன்னு சொல்ல, தேவி பாகவதம் கூட அந்த பேசிஸ்ல தான் ஆமா மாதாஜி. எழுதினார். அவர் தான் எழுதினாரு. பட் அது பஞ்சோபாசனா வர்ஷிப் பண்ற கான்செப்ட். அதனால வியாசர் தான் எழுதினாரே அப்படின்னா எழுதலாம். இப்போ நான் தான் மேக்ஸ் புக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் எழுதியிருப்பேன். நான் மேக்ஸ் டீச்சராக இருந்தால் நான் தான் 8th ஸ்டாண்டர்டுக்கும் எழுதியிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் நீங்கள் சொன்னீங்க. அதுனா 8th ஸ்டாண்டர்ட் நான் எழுதினதும் படிக்கணும் இல்லையா? ஸோ அது அப்புறமா அவர் எழுதினது வந்து ஸ்ரீமத் பாகவதம். அதையும் நம்ம படிக்கணும்ன்றது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. चैतन्य चरित सुना श्रद्धा भक्ति कारी मत्सरा छा दिया मुके बाला हरि हरि. हरे कृष्णा. चैतन्य सरित सुना श्रद्धा भक्त கரி மாசர் சாடியா முக்கே பல ஹரி ஹரி. அன்பு கூர்ந்து பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகளை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் கேட்பீராக. மகாபிரபுவின் மீதான பொறாமையினை கைவிட்டு அனைவரும் ஹரி ஹரி என்று பகவானின் திருநாமத்தை உச்சரிப்பீராக. ஹரே கிருஷ்ணா. இந்த இது நல்லா இருக்கு மாதாஜி. இந்த ஸ்லோகம் 361. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால வந்து அவரோட பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் சைத்தன்யா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா, அது வந்து நம்பிக்கையோடையும் பக்தியோட பரணும், பொறாமையெல்லாம் விட்டுட்டு எல்லாருமே ஹரி ஹரி என்ற பேரை சொல்லணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ஏய் கலி காலே ஆரா நாஹி கோல்ன தர்மா வைஷ்ணவ சாஸ்திரா ஏய் கா ஏ மார்மா. எல்லாருமே இதை சாண்ட் பண்ணுங்க. நான் ஒரு தடவை முடிக்கிறேன், சாண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து யார் படிக்கணும்ன்றது டிசைட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஏய் கலி காலே ஆரா நாஹி கோன தர்மா வைஷ்ணவ சாஸ்திரா ஏய் கா மர்மா. பத்மா மாதாஜி அதுக்கப்புறம் படிக்கட்டும். பட் இப்போ எல்லாருமே சாண்ட் பண்ணுங்க. ஏய் கலி காலே ஆரா நாஹி கோன தர்மா வைஷ்ணவ சாஸ்திர ஏய் கா மர்மா. இந்த கலியுகத்தில் வைஷ்ணவ பக்தர்களாலும் வைஷ்ணவ சாஸ்திரங்களாலும் நிலைநாட்டப்பட்டுள்ளதை தவிர வேறு எதுவும் உண்மையான மதம் இல்லை. இதுவே அனைத்தின் சாரமாகும். பொருளுரை: பக்தி தொண்டு என்னும் வழிமுறையின் மீதும் அதனை ஆதரிக்கும் சாஸ்திரங்களின் மீதும் ஸ்திரமான நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் செயல்களை நம்பிக்கையுடன் கேட்பவர் தமது பொறாமையான நிலையிலிருந்து விடுதலை பெற முடியும். ஸ்ரீமத் பாகவதம் அதற்கு பொறாமையற்ற நபர்களுக்கு உரியதாகும். நிர்மத்சராணாம் சதாம். இந்த யுகத்தில் யாரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இயக்கத்தின் மீது பொறாமை கொள்ள கூடாது. மாறாக ஹரி மற்றும் கிருஷ்ணரின் திருநாமங்களான மகா மந்திரத்தினை உச்சரிக்க வேண்டும். இதுவே சனாதன தர்மம் என்று அறியப்படும் நித்தியமான மதத்தின் சாரமாகும். இந்த ஸ்லோகத்தில் வைஷ்ணவ என்னும் சொல்லானது தூய பக்தனையும் முற்றிலும் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவையும் குறிப்பிடுகிறது. வைஷ்ணவ சாஸ்திர என்னும் சொல்லானது ஸ்ருதி அல்லது வேதங்களை குறிக்கிறது. அவை சப்த பிரமாணம், தெய்வீக ஒலியின் சான்று என்று அறியப்படுகின்றன. வேத சாஸ்திரங்களில்
உறுதியுடன் பின்பற்றி பரமபுருஷ பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பவர் தெய்வீக சீட பரம்பரையில் உண்மையாக நிலை பெறுவார். வாழ்வின் இறுதி குறிக்கோளை அடைய விரும்புவோர் இக்கொள்கையினை பின்பற்ற வேண்டியது அவசியம். ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.19.17 கூறப்பட்டுள்ளது. ஸ்ருதி பிரத்யக்ஷம் ஐதிஹ்யம் அனுமானம் சதுஷ்டயம் பிரமாணேஸ்வனஸ்வஸ்தனாத் விகல்பாத்ச விரஜ்யதே. வேத சாஸ்திரங்கள் பிரத்யக்ஷம், ஐதீகம், அனுமானம் ஆகிய நான்கும் பிரமாணங்களாகும். பரம்பொருளை உணர்வதற்கு இந்த பிரமாணங்களை அனைவரும் பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம எதுக்கோசரம், இதோட அர்த்தம் என்ன, இது என்ன அப்படின்னு சொல்றது தான் இங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. வெரி செகண்ட். எல்லாருக்கும் மாதாஜி. ஸோ பேசிக்லி என்ன சொல்றாங்க, கலியுகத்துல ஒரு பர்டிகுலர் ரிலீஜன்ன்றது யாருமே இல்லை, ரைட்? ஏன்னா அதனால்தான் வைஷ்ணவர்கள் கிரியேட் பண்றது ஒன்றிதான் ரிலீஜன். நான் உங்ககிட்ட சொன்னேன், ஒரு மாயாவதி அவங்கள பார்த்தேன், அவங்க என்ன சொன்னாங்க, எது பார்த்தா நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ ஃபாலோ பண்ணணும். இந்த கான்செப்ட்ல தான் கலியுகம் போயிட்டு இருக்கு. அப்போ எதுக்கு ஆத்தென்டிகேட்டட் ஃபாலோ பண்ணணும்? இப்போ நானே சொல்றேன், மாதாஜி நீங்க எதுக்கு மெடிக்கல் காலேஜ்ல போய் போறீங்க, நானே சொல்லிக் கொடுக்குறேன், எனக்கு நிறைய தெரியும் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? சரி, அப்படியே நீங்க ஒத்துக்கீங்கன்னாலும் நீங்க ஒரு கிளினிக் போட்டா கவர்மெண்ட் ஒத்துக்குமா? ஸோ அதே மாதிரி தான் நானா ஃபாலோ பண்ற பிரின்சிபல் கரெக்டாகவே இருந்தால் கூட அது கரெக்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எதை வச்சு ஃபாலோ பண்றோம்? நம்ம எல்லாருமே தப்புகள் பண்ணவங்க, தப்பா இருக்கிறத தான் சொல்லுவோம். அதனால அந்த பரம்பரையில் இருக்கிறவங்க தான் அந்த அக்யூரசி தெரியும்னு. அதனால நம்ம ஃபுல் நம்பிக்கையோட டிவோஷனல் சர்வீஸ் பண்றதா இருக்கச்சே ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். பாகவதம் நிர்மஷரானாம் சதாம். இது எதுனா जन्मादस्येतोऽन्वयादितरतश्चात्वेगभिज्ञास्वरात् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृषां यथा विनिमयो तत्रापि सर्गो मृषां दाम्ना स्वेन सदा निरष्टकुहकं सत्यं परं धीमहि. இதுதான் காயத்ரி மந்த்ரா, ரைட்? டாப் மோஸ்ட். அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நிர்மத்ராம். இது புரிஞ்சுக்கிறவங்க யாரால முடியும்? தர்ம சோசித கைதவோத்ர பரவோ நிர்மத்சரானாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி கிருதே கிம் வியாபரேரீஸ்வரா சாத்யோ ஹிருதய வருதயத்ர கிருதிபி சுஷ்ரூஷுபி ஸ்தனாத். சுஷ்ரூஷுபி ஃபாலோ பண்ணணும். யார் பாதையை? இவங்களை யாரால முடியும்? நிர்மச்சலாம். அவங்க மனசுலதான் கிருஷ்ணர் இருப்பாரு, ரைட்? அது எப்படியானா தர்மா அர்த்த காம மோக்ஷால போடுறதே வேஸ்ட் அப்படின்னு ஸ்டார்ட்ன்றதா. ஸோ இது நான் என்வியஸா இருந்தாதான் அவங்களால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்ருதி வெரி கிளியர்லி ஸ்ரீமத் பாகவதம் பொறுத்தீங்கன்னா இப்போ நிறைய பிரமாணம் இருக்கு. ஒன்று ஓரல் ரிசெப்ஷன், அனுமான் பிரமான், அதாவது நம்ம ஹைபாத்திசிஸ்ன்னு சொல்லுவோம், அதுதான் அனுமானம் பிரமாணம் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் சப்த பிரமாணம் கேட்கறது. சப்த பிரமாணம்னும் டைரக்ட் பர்செப்ஷன்ன்றது நான் பார்த்து தான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றது, ரைட்? இது அனுமான் பிரணாம் ஹைபாத்திசிஸ். ஹிஸ்டரினா அப்போ இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. கேள்வி ஞானம்ன்றது ரியல் ப்ரூஃப்ல, அதாவது வெரி வெரி கிளியர்லி என்ன சொல்றதுன்னா வேதங்கள் சப்த பிரமாணம்ல வரும். ஸோ தானா பார்த்து உணர்ந்து எழுதினது நம்ம அப்படியே எடுக்கிறோம். அதுதான் ஏன்னா எல்லாமே நான் சொல்றேன், மாதாஜி எல்லாருமே இறப்பாங்க கத்தி குத்தி அப்படின்னா பாஸ்ட்டை வச்சு தான் சொல்ல முடியும், ஹிஸ்ட்ரி. அப்படியா மாதாஜி, நான் செக் பண்றேன்னு ஒருத்தர் எடுத்து குத்திட்டோம், ஐயோ இறந்துட்டீங்களா? அது எப்படி மாதாஜி, உங்களை ஒண்டி கொன்ன இறந்துட்டீங்க, பக்கத்துல இருக்கிறவங்களை கொண்டா இறப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, நம்ம ட்ரையல் பண்ண முடியாது. அதனால்தான் சிலது சப்த பிரமாணத்துல தான் பண்ண முடியும் அப்படின்னு. அதனால எல்லாருமே இந்த பிரின்சிபல்ல நிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் அந்த கான்செப்ட். இன்னும் என்ன ஆயிடுச்சா? இன்னும் எத்தனை ஸ்லோகம் இருக்கு மொத்தம்? மாதாஜி இன்னும் இது 3 இருக்கு மாதாஜி. 63, 64, 65. சின்னதுதான். ஓகே. चैतन्य Next चरिता लीला आगन गंभीरा प्रवेश करिला नारी स्पर्शी राती तीरा. चैतन्य चंद्रोग्लील आगद गंभीर प्रवेश करिदे नारी சம்பர்சின கீதிரா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் லீலைகளை ஆலங்காண முடியாத பெருங்கடலை போன்றவை. அதனுள் நுழைவது எனக்கு சாத்தியமல்ல. நான் அதன் கரையில் நின்றபடி அந்த நீரினை தொடுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் சொல்றாரு, என்னால சான்ஸே இல்லை, ரொம்ப ஆயம், ரைட்? அதாவது எவ்வளோ பாஸ்ட் டைம்ஸ். அது கடையில இருந்து நம்ம தண்ணி தொட்ட மாதிரி நான் பீச்சுக்கு போயிட்டேன், பீச் ஃபுல்லா தொட்டுட்டேன்ற மாதிரி இல்லை, அதே மாதிரி தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்
கம்பேர் பண்றாரு. தேங்க்ஸ் மாதாஜி. இது வரைக்கும் யாராவது படிக்கவே இல்லை, படிக்கணும்னா படிங்க லாஸ்ட் 2. चैतन्य चरिता श्रद्धाया शून्ये जाना याते का विचारा ताता पाया प्रेम दाना. படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. चैतन्य सरिता सुने के जादेக விசாரேத பாயா பிரேம தனா. ஒருவர் சைதன்ய மகாபிரபுவின் லீலைகளை நம்பிக்கையுடன் கேட்டு அதனை எந்த அளவிற்கு ஆராய்கிறாரோ அந்த அளவிற்கு பரவசம் மிகுந்த பிரேமையும் செல்வத்தினை அடைகிறார். ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபு வந்து நம்பிக்கையோடு பண்ணணும். அதை அனலைஸ் பண்ணி படிச்சுட்டு அனலைஸ் பண்ணோம்னா நம்ம வந்து நம்ம எப்போ பாருங்க நினைப்போம் இதை வந்து இது நிஜமா பொய்யான்றது இல்லை அனாலிசிஸ். அதை பத்தி திங்க் பண்றது ஸ்மரணம். அதை வந்து அனலைஸ் பண்றது வந்து எப்படி இதெல்லாம் எப்படி நடந்துச்சு ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்றது மனனம். ஸோ மனனம் பண்றோன்ற கேள்விதான். அதாவது அதுல சந்தேகங்களே ஸ்மரணம்னா கிருஷ்ணர் காலையே நினைச்சிட்டு இருந்தா கூட ஸ்மரணம். பட் இப்போ வந்து மனனம்னா இன்னும் அப்பா அவர் எப்படி பண்ணாரு, எப்படி பண்ண முடிஞ்சிச்சு அவரால், இந்த மாதிரி இன்னும் டீப்பா திங்க் பண்றது மனனம் அப்படின்னு. மனனம் பண்ணதான் சந்தேகங்கள் வரும். இது வந்து சந்தேகங்கள்னா கிருஷ்ணர் மேல சந்தேகங்கள்ல ஆச்சரியத்துக்கு மேல வர சந்தேகங்கள். ரைட். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பீஷ்மர் டிவோட்டின்னு சொல்றாங்கன்னா ஆப்போசிட் சைட்ல வந்து எப்படி நிக்கிறாரு, அவருக்கு எப்படி விரோதியா இருந்தாலும் அவரும் கம்சரும் ஒண்ணு தானே. இப்படியெல்லாம் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவர் எப்படி நிக்கிறாரு அப்படின்றது மனனம். அப்போ என்ன கம்சரும் பீஷ்மரும் ஒண்ணுதான், அவங்க 2 பேரும் ஒரே கேட்டகரி அப்படின்னு நினைக்கிறது ஸ்பெக்குலேஷனுக்கு போகக்கூடாது. சந்தேகம் வந்து கிளாரிஃபை பண்ணிட்டு அதை ஸ்பெக்குலேஷனுக்கு போகாத லெவலுக்கு நம்ம நிறுத்திடணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்ரீ ரூப ரகுநாத பாதே ஆஷா சைத்தன்யா மிருதா காஹே கிருஷ்ண தாசா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாரும் படிக்கல, படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கலையா? 1 2 3 படிங்க மாதாஜி. ரூப ரகுநாதா பாதே ஜராசா சைதன்ய சரிதமிருதா காகே கிருஷ்ணதாசா. ஸ்ரீரூப மற்றும் ரகுநாதரின் தாமரை திருவடிகளின் வேண்டி அவர்களின் கருணையை எப்போதும் விரும்பி கிருஷ்ணதாசனாகிய நான் அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி ஸ்ரீ சைதன்ய சரிதாமிரதனை விளக்குகின்றேன். பொருளுரை. வழக்கம் போல ஸ்ரீ ரூப மற்றும் ரகுநாதரின் பெயர்களை உச்சரித்து அவர்களின் தாமரை திருவடிகளின் தம்மை வைத்து ஆசிரியர் இந்த அத்தியாயத்தினை நிறைவு செய்கிறார். தென்னிந்திய திருத்தலங்களுக்கு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் பயணத்தை விளக்கக்கூடிய ஸ்ரீ சைதன்ய சரிதாமிரம் மத்திய லீலை 9வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவேறுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ரூப ரகுநாத பாதத்துல பண்றது வந்து மெர்சி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வந்து இதை நரேட் பண்ணி அவரோட பாதத்துல வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட கன்க்ளூட் பண்றோம் நம்ம சாப்டரை. ஸோ நாளைக்கு நம்ம புது சாப்டரை தொடங்கலாம். வாஞ்சகல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. நாளைக்கு வந்து ஜெகநாத் பூரிக்கு திரும்ப போறாரு. ஸோ எப்படி இருக்கும்ன்றது பியூட்டிஃபுல் ஸ்டோரி. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் வரீங்க சைத்தன்யாக்கு. ஒரு 25 மினிட்ஸ் சீக்கிரம் வந்தீங்கன்னா சைத்தன்யா சரிதாமிர்தா PhD அதுலயும் கலந்துக்கோங்க. ஸோ இது என்னோட ரிக்வெஸ்ட். மணிமேகலை மாதாஜி எல்லா குரூப்லயும் போஸ்ட் பண்ணிடுங்க. சாப்டர் நம்பர் 10 ஸ்ரீ சைத்தன்யா ரிட்டர்ன்ஸ் டு ஜெகநாத் பூரி. அதுதான் ஸ்டோரி. நாளையிலிருந்து நாளைக்கு காலையில 6 நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எஸ். தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட நம்ம வந்து கம்ப்ளீட்டா முடிச்சிட்டோம். ரைட். ஒரு சாப்டர் இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஆல்மோஸ்ட் ஹோல் ஆஃப் ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டா எனக்கு ஞாபகம் இருந்தா. ரைட். ஏப்ரல்ல இருந்து போகுது. வெரி லாங். இது பெரிய சாப்டர் இது. ஆமா, பெரிய சாப்டர் உண்டு. இல்ல நிறைய இடத்துக்கு நம்மளும் அவரோட சேர்ந்து போனோம் இல்லையா? ஸோ எல்லாரும் கலைப்பா இருக்கிறது நம்ம. ஆனா என்ன டைமிங் பாருங்களேன். ஜெகநாத்தோட ரத யாத்ரா எல்லாம் ஆக போகுது. நம்ம அதாவது இன்னைக்குதான் ரத யாத்ரா, ஸ்நான யாத்ரா. ஜெகநாத்தை 10 நாள் பார்க்க முடியாது. ஆனா நம்ம வந்து ரிட்டர்ன் ஆயிட்டு ஜெகநாத்தை சைத்தன்யா மூலமா பார்க்க போறோம். ரைட். இது இவ்வளோ பெர்ஃபெக்ட் கோஇன்சிடென்ஸ் வரவே வராது இல்லையா? ஸோ ஜெகநாத்தோட சாப்டர் பாருங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது. ஆமா ஆமா நாளைக்கு பண்ணலாம். பட் இதுல வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு மார்ச் லாஸ்ட்ல ஆரம்பிச்சோம். ஓகே. இது இன்ட்ரோடக்ஷன் யாராவது படிங்களேன். சாப்டர் 10 உண்டு இன்னைக்கு. ஜெகநாத் நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்கத்தை மூடி வச்சுட்டேன். எத்தனை பக்கம் சொல்லுங்க? தெரியாது மாதாஜி. 587 587 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம்.
டைம் ஆச்சுன்னா ஹரே ரெடியா கிருஷ்ணா. அதோ மாதாஜி எடுத்துட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. அத்தியாயம் 10. மகாபிரபு ஜெகநாதபுரிக்கு திரும்புதல். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவில் பயணம் செய்த சமயத்தில் சார்வபௌம பட்டாச்சாரியார் மன்னர் பிரதாபருத்ரரிடம் பல்வேறு உரையாடல்களை நிகழ்த்தினார். மகாபிரபுவுடன் ஒரு சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யும்படி மாமன்னர் பிரதாபருத்ரர் பட்டாச்சாரியாரிடம் வேண்டினார். சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவில் இருந்து திரும்பி வந்தவுடன் அதற்கு முயல்வதாக பட்டாச்சாரியாரும் அவருக்கு உறுதியளித்தார். மகாபிரபு தமது தென்னிந்திய பயணத்திலிருந்து ஜெகநாதபுரிக்கு திரும்பிய பின்னர் காசி மிஸ்ரரின் இல்லத்தில் வசித்தார். சர்வபௌம பட்டாச்சாரியார் பல்வேறு வைஷ்ணவர்களை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கு அறிமுகப்படுத்தினார். ராமானந்தராயரின் தந்தையான பவானந்தராயர் தம்முடைய மற்றொரு மகனான வாணிநாத பட்டநாயக்கரை மகாபிரபுவின் சேவைக்காக அர்ப்பணித்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது சங்கத்தினர்களிடம் பட்டதாரிகளுடனான சங்கத்தினால் கிருஷ்ணதாசர் உருவாக்கிய களங்கத்தினை தெரிவித்தார். மேலும் அதன் காரணத்தினால் கிருஷ்ணதாசரை தமது சங்கத்திலிருந்து விலக்குவதற்கு மகாபிரபு முன்வந்தார். நித்யானந்த பிரபு கிருஷ்ணதாசரை வங்காளத்திற்கு அனுப்பி நவத்வீப பக்தர்களிடம் மகாபிரபு ஜெகநாதபுரிக்கு திரும்பி வந்துவிட்ட செய்தியை தெரிவிக்கும்படி கூறினார். செய்தியை கேள்விப்பட்டு நவத்வீபத்தின் எல்லா பக்தர்களும் ஜெகநாதபுரிக்கு வருவதற்கு தயாராகினர். அச்சமயத்தில் பரமானந்தபுரியும் நவத்வீபத்தில் இருந்தார். மகாபிரபுவின் வருகையை பற்றி கேட்ட மாத்திரத்தில் உடனடியாக அவர் கமலகாந்தர் என்ற பிராமணருடன் இணைந்து ஜெகநாதபுரிக்கு புறப்பட்டார். நவத்வீபத்தில் வசித்து வந்த புருஷோத்தம பட்டாச்சாரியார் என்பவர் வாரணாசியில் கல்வி கற்றவர். அவர் சைத்தன்யானந்தர் என்பவரிடமிருந்து சந்நியாசம் பெற்றார். ஆனால் ஸ்வரூபர் என்ற பெயரை ஏற்றிருந்தார். அவரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை அடைந்தார். ஸ்ரீ ஈஸ்வரபுரியின் மறைவுக்கு பின்னர் அவரது உபதேசங்களை பின்பற்றி அவரது சீடரான கோவிந்தர் சைத்தன்ய மகாபிரபுவிற்கு சேவை செய்வதற்காக வந்தார். சேவை கேசவ பாரதியுடனான நல்லுறவின் காரணத்தினால் பிரம்மானந்த பாரதியையும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றார். பிரம்மானந்த பாரதி ஜெகநாதபுரியை அடைந்த போது அவர் அணிந்திருந்த மான் தோல் உடையினை கைவிடும்படி அவர் அறிவுறுத்தப்பட்டார். பிரம்மானந்தர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை முறையாக புரிந்து கொண்ட போது மகாபிரபுவை சாக்ஷாத் கிருஷ்ணராக ஏற்றார். இருப்பினும் சார்வபௌம பட்டாச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினை கிருஷ்ணர் என்று அழைத்த போது மகாபிரபு அதற்கு உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கிடையில் காசீஸ்வர கோஸ்வாமியும் சைத்தன்ய மகாபிரபுவை காண வந்தார். இந்த அத்தியாயத்தில் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பலர் சைத்தன்ய மகாபிரபுவை காண வருகின்றனர். அவர்கள் பல்வேறு இடங்களில் இருந்து நதிகள் அனைத்தும் இறுதியாக கடலை நோக்கி பாய்வதை போல காணப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்லி நம்ம நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நாளைக்கு ரெக்கார்டிங் போவோம். நாளைக்கு வேற யாராவது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மேம். மேம், இன் டுடே இஸ் ஞான யாத்ரா. ஸோ ஐ திங்க் ஓகே. ஸோ அதனால ஐ திங்க் லோக்கல் டெம்பிள்ஸ்ல எல்லாம் ஃபங்க்ஷன் இருக்கும். கோஆர்டினேட் பண்ணி பார்க்க சொல்லுங்க மேம். ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் லோக்கல் டெம்பிள்ஸ் யாரெல்லாம் அசோசியேஷன் யூ ஆல் டேக் பார்ட்டிசிபேட் இன் த ஃபெஸ்டிவல். ஓகே.